ஹர நம பார்வதி பதியே ஹர ஹர மகாதேவா. இன்னைக்கு சிவானந்த லஹரி பார்க்கலாம். ஸ்ரீ பகவத் பாதாள் ஆதிசங்கர பகவத் பாதாளர்களுடைய சிவானந்த லஹரியில் 2வது ஸ்லோகம் பார்க்கலாம். சதா சிவ சமாரம்பம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இப்போ 2வது ஸ்லோகம் பார்க்கலாம். கலந்தி சம்போ த்வத் சரித சரித கில்பிஷரஜோ த்வத் சரித சரித கில்பிஷரஜோ தலந்தி தி குல்யா சரணிஷு பதந்தி விஜயதாம் திசந்தி சம்சார பிரமண பரிதாபோபசமனம் வசந்தி மச்சேதோஹ்ரத புவி சிவானந்த லஹரி. வசந்தி மச்சேதோஹ்ரத புவி சிவானந்த லஹரி. இதில் என்ன சொல்கிறாள் பகவத் பாதாள்னா, ஈஸ்வரனோட ஜடாமுடியில தானே நமக்கு கங்காதேவி வந்து விழுறாங்க. பகீரத பிரயத்னத்தில் அந்த கங்காதேவி வந்து கீழே விழுந்து புனித சரித்திர நதிப்பெருக்கு அப்படிங்கிற உங்களோட ஜடாமுடியிலேருந்து கீழே விழற சரித்திர பிரமாதமான நதிப்பெருக்கு பாபங்களின் புழுதியை நீக்குகிறது. சம்புவே, தங்களது புத்தியனும் வாய்க்கால் வழிகளில் பிரவகிக்கிறது. அதானது ஈஸ்வரனுடைய அந்த தலையிலேருந்து வர கங்கை வந்து சிரசுலேருந்து வர கங்கை வந்து எல்லாருடைய பாவங்களையும் நீக்கிறது. இறந்து போனவங்களெல்லாம் அப்படி மோட்சத்துக்கு அனுப்புறது. அப்புறம் புத்தியை வந்து பல வழியில் நல்ல வழியில் பிரவகிக்கிறது. பிறவி சூழலில் நேரும் துன்பத்தை நீக்கி சிவானந்தத்தை கொடுக்கிறது. நம்மளுடைய சித்தமாகிய ஏரியில் தேங்கி நின்று சிவானந்தத்தை நமக்கு அளிக்கிறது அப்படின்னு பகவத் பாதாள் சொல்றார். திருவருளான இந்த சிவானந்த வெள்ளம் வெற்றியுடன் விளங்கட்டும். இந்த சிவானந்த வெள்ளம் வந்து எல்லாருக்கும் நல்லபடியா போய் சேர்ந்து எல்லாரும் வெற்றி அடையட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ நம்ம அந்த ஸ்லோகத்தை இன்னொரு தடவை படிச்சுக்கலாமா? பாருங்க. கலந்தி சம்போ த்வச்சரித சரித கில்பிஷரஜோ கலந்தி சம்போ த்வச்சரித சரித கில்பிஷரஜோ தலந்தி தி குல்யா சரணிஷு பதந்தி விஜயதாம் தலந்தி தி குல்யா சரணிஷு பதந்தி விஜயதாம் திசந்தி சம்சார பிரமண பரிதாபோபசமனம் திசந்தி சம்சார பிரமண பரிதாபோபசமனம் வசந்தி மச்சேதோஹ்ரத புவி சிவானந்த லஹரி வசந்தி மச்சேதோஹ்ரத புவி சிவானந்த லஹரி. ஓம் நம சிவாய. இப்போ 2வது ஸ்லோகம் என்னுடைய அர்த்தம் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம். நாளைக்கு அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஹர நம பார்வதி பதியே